Hello guys, welcome back to my channel as I am beautiful. இந்த பியூட்டிஃபுல்லான டே நூடுல்ஸ் வித் தந்தூரி சிக்கனோட ஸ்டார்ட் ஆகுது. இதை சாப்பிட்டுட்டு சீவுட்ல இருக்கிற D-Martக்கு தான் நம்ம போக போறோம். இப்போ தீபாவளி டைம்னால D-Mart ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. அதனால வெளியே வந்ததுக்கு அப்புறமா வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. D-Martல ஒரே ஒரு சிக்னலை கிராஸ் பண்ணி வந்தப்புறமா அந்த பானிபூரி ஷாப் இருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதுலேயே இது ஒரு யூனிக் டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. நான் மும்பையில் ட்ரை பண்ண எல்லா பானிபூரி ஷாப்லேயுமே 6 பானிபூரி 15 rupees தான். ஆனால் இங்கே மட்டும் 20 rupees. இப்போ தீபாவளி டைம்னால டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே வெளியே வச்சிருக்காங்க. நீங்க நடந்து போற வழி எல்லாமே ஷோரூம்ஸா தான் இருக்கும். உங்களுக்கு பிராண்டட் கிளாத் யூனிக்கா வேணும்னா இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி போன வீடியோல சொல்லியிருந்தேன், நம்ம ஊர்ல எல்லாம் இந்த கலெக்ஷன் இன்னும் வரவே இல்லை. நீங்கள் எங்கள் ஷோரூமில் வாங்கணுன்னா ஒரு மினி டாப்ஸே 1000 to 1500 above தான் இருக்கும். இதான் சீவுட்ல இருக்கிற ஒரு பெரிய மால். அந்த மால்க்கு ஆப்போசிட்லேயே இந்த பாவபஜி ஷாப் இருக்கும். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே நல்லா கூட்டமாக இருக்கும். இந்த மாலுக்குள்ள நீங்க போகணும்னா நீங்க 2 வேக்சினேஷனும் போட்டுக்கணும். அந்த வேக்சினேஷன் போட சர்டிபிகேட்டும் உங்க கையில இருக்கணும். இந்த மாலுக்கு ஆப்போசிட்லயே ஆட்டோ ஸ்டாண்ட், டாக்ஸி எல்லாமே இருக்கும்.
இந்த மாதிரி ட்ராலியும் வச்சுருப்பாங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மால்லேருந்து இந்த வேயோடி போனால் சீவுட் ரயில்வே ஸ்டேஷன். எனக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனே பெரிய மால் மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே மெக்டொனால்ட்ஸ், பர்கர் கிங்லேருந்து எல்லா மொபைல் ஷோரூம்ஸும் இருக்குது. இங்கே நீங்கள் மொபைல் கேஜெட்ஸ் எல்லாம் ஆன்லைனில் வாங்குறது வரைக்கும் கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் 2000 ருபீஸ்னால் இங்கே 1800, 1500க்கு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ட்ராலியில் வச்சிருந்த திங்ஸ் எல்லாம் கையில் எடுத்துட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே போகலாம். ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்ததுமே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போனதும் D-Martல நான் என்னெல்லாம் வாங்கினேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கிருந்து வீடு வரை போறதுக்கு 3 பேருக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. வீட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க் ஈவினிங்லேருந்து நைட் 1 o'clock வரை பிஸியாக தான் இருக்கும். இதான் அந்த பார்க். D-Martல வாங்கின திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த பி நேச்சுரல் ஜூஸ் 1 வாங்கினா 1 ஃப்ரீ. அப்புறம் இந்த மேகி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கியிருக்கேன். இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்க தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு ஒரு வீடியோ போடுறேன். D-Martல நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே டிஸ்கவுண்ட் உண்டு. 10 ருபீஸ் ப்ராடக்டா இருந்தா கூட அதுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு. நீங்க பல்கா வாங்குறீங்கன்னா நிறைய அமௌண்ட் சேவ் பண்ணலாம். அங்க உள்ள சாட் மசாலா ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா குவாலிட்டியா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. இதோட பிரைஸ் 59 ருபீஸ். இது ஆயில் ஊற்றி வைக்கிறது. இந்த மாதிரி கண்டெய்னரில் நீங்கள் ஆயில் ஊற்றி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஆயில் தான் யூஸ் பண்ணுவீங்க. இது 79 ருபீஸ் ஒரு பாட்டிலோட ரேட்டு.
அங்கே அரிசி பருப்பு எல்லா தானிய வகைகள் மாவு ஐட்டம்ஸ் எல்லாமே பெரிய பெரிய கண்டெய்னர்ஸில் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்களாகவே எடுத்துக்கலாம். இந்த ஃபில்டர் 25 rupees. எல்லா பிராண்ட் ஆயிலுமே கிடைக்கும், எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து வாங்குங்க. கண்டெய்னர்ஸ்லேருந்து நீங்களாக எடுக்கிற ப்ராடக்ட்டுக்கு உடனே இந்த மாதிரி பேக் பண்ணி அது எவ்வளோ ரூபான்னு ஸ்டிக்கர் ஒட்டி தந்துடுவாங்க. மஷ்ரூம் ஒரு பேக்கெட் தனியாக வாங்க முடியாது, 2 பேக்கெட்டாக தான் வாங்க முடியும், 2 சேர்த்து 70 ரூபா. இந்த ஷூ வாங்கியிருந்தோம், இந்த ஷூவோட கிளாத் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஒரு ஜோடி 350 rupees. இது சால்ட் அண்ட் பெப்பர் வைக்கிற கண்டெய்னர் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, 15 rupees. GRT குலாப் ஜாமுன் மிக்ஸ் டிவிலே ஆட் போடுறான், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 70 rupees. D-Mart போனீங்கன்னா மறக்காமல் லெகின்ஸ் வாங்குங்க, அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லெகின்ஸோட ப்ரைஸ் 199. எல்லா கலர்ஸுமே இருக்கும், 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஜிம்க்கு போடுற ட்ரெஸ், நைட் ட்ரெஸ், டிஷர்ட்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கர்ட், ஜீன்ஸ்க்கு போடுற டாப்ஸ், குர்த்திஸ், ஜீன்ஸ் இப்படி எல்லாமே அங்கே இருக்கும். நான் வாங்கியிருக்க இந்த டாப் 350 rupees. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.